பெண்ணாக தமிழ் பொண்ணுக நின்னாக அந்த காலம் போயே போச்சு. சர்வதேச பெண்ணாக தமிழ் பொண்ணுக ஆனாக சாஸ்திரங்கள் போயே போச்சு. அப்பாவே அப்பாவே பெத்த பொண்ண திட்டாரே, அம்மாவே அம்மாவே அட்வைஸ் பண்ணி கொல்லாதே. செயலை போனது ஜீன்ஸ் வந்தது காலத்தின் மாற்றம். முதலை வாயில் நாக்கே இல்ல, மூன்றாம் பிறையில் கரையே இல்ல, பெய்யும் மழையில் உப்பே இல்ல, பெண்கள் மனசில் தப்பே இல்ல. செடி நட்டதும் மலர் மொட்டுகள் விட உத்தரவிடுவோம்.